இந்த சட்டத்திட்டங்கள் அனைத்தையும் எல்லா உயிர்களும் பாதுகாப்பாக வருகின்றன, அதை கடைபிடிக்கின்றன. ஆனால் மனிதன் மட்டுமே இந்த சட்டத்திட்டங்கள் எதையுமே கடைபிடிப்பதில்லை. Goat is non-vegetarian. Bullock is non-vegetarian. Vegetarian. Goat is vegetarian. Cow is vegetarian. Bullock is vegetarian. And tiger will eat only vegetarian. Only vegetarian. Because this is the law of the God. God has created the food in the form of vegetarian animal for non-vegetarian animal. இயற்கையில் ஆடு, மாடு மற்றும் காளைகள் சைவ உணவியாகும். இந்த சைவ உணவியை அசைவ உணவியான புலியானது அடித்து சாப்பிடும். எனவேதான் இந்த சைவ உணவியை கடவுளானவர் அசைவ உணவிக்கு உணவாக உணவுச் சங்கிலியில் படைத்துள்ளார். If tiger will eat goat, it is a non-violence because it is done by according to natural law, the law of the God. புலியானது ஆடு மாடுகளை அடித்து சாப்பிட்டால் இது அஹிம்சையாகும், இது இயற்கையில் அடிப்படையில் சரியே ஆகும். If human being will eat vegetarian, okay, it is according to the law of the God. It is 100% following law of the God. மனிதன் சைவ உணவை உண்டால் இது கடவுளின் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டதாகும். It is non-violence. இது அஹிம்சையாகும். But if 100% pure vegetarian human being will eat non-vegetarian, it is a violence. It is a violence because it is not according to God's rules and regulation. It is a Bhagavat. That means it is a totally anti-God rules and regulation. ஆனால் 100% சைவ உணவியான மனிதன் அசைவம் சாப்பிட்டால் இது இயற்கைக்கு எதிரானது, கடவுளின் சட்டத்திட்டத்திற்கு உட்படாதது ஆகும், அக்கிரம செயலாகும். From which monkey the human being developed, now today also monkey is 100% vegetarian. குரங்கிலிருந்தே மனிதன் வந்தான், ஆனால் இன்றும் குரங்கானது சைவ உணவியே ஆகும். It is the desire of the God, human being should only vegetarian, not at all non-vegetarian. கடவுளின் விருப்பம் மனிதன் சைவ உணவியாக இருப்பது, அசைவ உணவியாக அல்ல. When you eat 1 kg of the meat, you are committing the mistake by which the people, those who are not getting meal to eat, they are without taking the food, they are sleeping in the night. And this is the I think that social crime, because for creation of the 1 kg meat, you have to feed 8 kg of the grain to the animals. 1 kg மாமிசத்தை உருவாக்குவதற்கு 8 kg அளவிலான பசும் புல்கள் தேவைப்படுகின்றன. எனவே நீங்கள் 1 kg மாமிசத்தை சாப்பிட்டால் மனிதனுக்கு தேவையான உணவு தானியங்கள் கிடைக்கப்பெறாத நிலை ஏற்படும். பல லட்சம் பேர்கள் இன்று உணவில்லாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். எனவே நாம் இதை செய்யக்கூடாது. If you are non-vegetarian, only you are replacing the vegetable curry by the meat. All other factors are same. You want roti, you want rice, you want spices, you want onion, everything you are eating, only you are replacing the vegetable curry by this meat. What a difference! அசைவ உணவை சாப்பிடுவோர் காய்கறியை மட்டும் சாப்பிடாமல் அந்த காய்கறிக்கு பதிலாக மாமிசத்தை உண்கின்றார்கள். ஆனால் அதனுடன் அவர்கள் சாதாரணமாக எல்லோரையும் போலவே அரிசி, கோதுமை, ரொட்டி, மசாலா போன்ற ஐட்டங்களை சாப்பிட்டு கொண்டு தானே இருக்கின்றார்கள். இதனால் என்ன வேற்றுமை வந்துவிடும்? None of the vegetarian animal will eat meat. Not at all, at any cost. Not at all. Cow, you have not seen. The cow is eating meat. The buffalo is eating meat. Bullock is eating meat. Goat is eating meat. Not at all, not at all. Elephant, a big giant animal, you keep the heap of the meat, you do not give the grass to eat, it will suicide itself, but will not touch the meat, will not, 100% following of the
God's rules and regulations, 100%. And that is that animals are really spiritual, really spiritual. And you people, are you spiritual? Saiva Unaviyana, Adu, Madu, Kalai, Yerumai, Yanai, Pondra, Yedume, Asaiva Unavai, Yepurudum, Sapidode, Ilai, Martirkan Ingal, Pulai Taramal, Mamisatai, Tandadan Parangale, Yendor Nilayilum, Madu, Mamisatai, Sapidaway, Sapidade, Mihaperia, Yanakin Ingal, Mamisatai, Vayingal, Pulai Taradirgal, Adu, Tarkulai Saidikulame Tavara, Urupurudum, Mamisatai, Todave Todade. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம் என்று நீங்கள் சற்றே யோசியுங்கள் சைவ உணவியானது முற்றிலும் ஆன்மீக தன்மை உள்ளது என்று நீங்கள் அறிய வேண்டும் Where the cow is diet the cow is taken and fallen outside your village and to eat the cow meat the birds are coming what is that A big bird, what is the name? They are coming to eat the meat of dying that animal. ஒரு பசு இறந்து விடுகின்றது ஊருக்கு வெளியே இறந்து அதனுடைய இறந்த உடல் கிடக்கின்றது அதை பார்த்தவுடன் கழுகுகள் அந்த மாமிசத்தை உண்ண பறந்து வரும் காட்சியை நீங்கள் பார்த்திருக்கலாம் And you first cut the neck of the hen and then you meet the meat who are you those animals are eating dead body and you are eating also who are you கோழியின் கழுத்தை அறுத்து நீங்கள் சாப்பிடுகின்றீர்கள் இறந்த பசுவின் உடலை கழுகு வந்து சாப்பிடுகின்றது அப்பொழுது உங்களுக்கும் கழுகுக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது என்று தான் நீங்கள் யோசியுங்களேன் சாத்யு இட் இஸ் எ வயலன்ஸ் இஃப் யூ ஆர் ஈட்டிங் மீட் எவ்ரி அனிமல் இஸ் த சன் சில்ட்ரன் ஆஃப் த காட் எவ்ரி அனிமல் இஸ் த சில்ட்ரன் ஆஃப் த காட் காட் ஹாஸ் நெவர் நாட் கிவன் பெர்மிஷன் யூ டு கில் ஹிஸ் சில்ட்ரன் த காட் சில்ட்ரன் இன் த ஃபார்ம் ஆஃப் ஹென் அண்ட் ஆல் அதர் அனிமல் இட் இஸ் அகேன்ஸ்ட் த காட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உயிர்களை இவ்வாறு துன்புறுத்தி உணவாக உண்பது கடவுளின் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டது அல்ல ஏனென்றால் எல்லா உயிரினங்களும் கடவுளின் குழந்தைகளாகும் இவ்வாறு நீங்கள் அசைவத்தை சாப்பிட்டால் கடவுளின் உயிர்களைத்தான் குழந்தைகளைத்தானே நீங்கள் சாப்பிடுகின்றீர்கள் யோசித்து பாருங்களேன் The insects are coming to attack the plant. Actually, they are not coming to attack the plant. Though God has given another rule, the strong man has a right to kill the weakest. And when plant become weakest, then they will attack. Otherwise, no. இந்த ஹிம்சை மற்றும் அஹிம்சைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க இடைவெளி உள்ளது விளக்கம் உள்ளது என்னவென்றால் ஒரு தாவரம் வளர்ந்துள்ளால் அதை நோக்கி ஒரு பூச்சி வருகின்றது அதை அழிக்க ஏனென்றால் கடவுளினுடைய ஒரு சட்டம் என்னவென்றால் வலிமையானவனே உயிர் வாழ முடியும் வலிமை இல்லாதவன் அழிக்கப்படுவான் என்பது கடவுளின் சட்டமாகும் Insects are the food of predators. Predators means fed insect. This is the actual natural biological control. That is the biological control. That attempt has not given by the God to you that you kill the insect. Not at all. This contact is not given by the God to you. To kill the insect, that contact is given to the fed insect. That is predators. தாவரங்களை அழிக்கக்கூடிய பூச்சிகளானது நம்முடைய எதிரிகளாகும் அதே பூச்சிகளை அழிக்கத்தக்க விவசாயிகளின் நண்பனான மற்றொரு பூச்சிகள் உள்ளன இந்த பூச்சிக்கே விவசாயின் நண்பனான மற்றொரு பூச்சிக்கே கடவுள் கட்டளையிட்டுள்ளார் தாவரங்களை அழிக்கத்தக்க நம்முடைய எதிரியான பூச்சிகளை அழிக்க வேண்டும் என்பதே கடவுளின் சட்டத்திட்டமாகும் If the fed insect will eat the harmful insect, That is non-violence.
But if non-violence insect will eat fed insect, that is violence. According to rule of the God. நமக்கு நன்மை செய்யும் பூச்சிகளே நம் தாவரங்களின் எதிரிகளான பூச்சிகளை அழிக்க வேண்டும். தாவரங்களின் எதிரி இதற்கு மாறாக நடக்கவே கூடாது. அப்படி நடந்தால் அது கடவுளின் சட்டத்துக்கு உட்பட்டது அல்ல, இது அஹிம்சை அல்ல. Satyu, another truth is that without invitation card, insect are not attacking on your crop. The crop send invitation card and then they will come to attack. மற்றொரு சட்டம் என்னவென்றால், உங்கள் நிலத்தில் உங்களுடைய எதிரிகளான பூச்சிகளை அழைத்து வருவது, நீங்கள் அழைப்பிதழ் கொடுத்த பின்பே உங்கள் நிலங்களுக்கு பயிருக்கு எதிரிகளான பூச்சிகள் வருகின்றன. How we will discuss now? எப்படி இந்த அழைப்பிதழ் கொடுக்கப்படுகின்றது என்பதை நாம் பார்ப்போம். There is another rule of God. None of the living being, including vegetation and animal and human being also, none of the living being accept external body to enter its own body. Again, I would like to repeat, none of the plant body or human body or animal body accept the external bodies to enter its own body. कोई भी शरीर बाहर की वस्तु अपने शरीर में प्रवेश करना निषिद्ध मानता है, स्वीकार नहीं करता. ஒரு பொழுதும் எல்லா உயிரினங்களும் என்ன செய்கின்றதென்றால், கடவுளின் சட்டமாகும் எல்லா உயிரினங்களும், மனிதனாக இருக்கட்டும், பூச்சிகளாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், எதுவுமே வெளியிலிருந்து மற்ற ஒரு பொருளோ அல்லது ஒரு உயிரினமோ தங்கள் உடம்பில் நுழைவதை அது இடம் கொடுப்பதே இல்லை. வெளியிலிருந்து எந்த ஒரு உயிரோ பொருளோ தன் உடம்பில் நுழைவதை அது விரும்புவதில்லை. What is happening? You are utilizing urea. When urea get moisture, the urea molecules are splitted and ammonia carbon dioxide is created. Roots cannot take ammonia as it is. Then some species of the microorganism, just like nitrosomonas, they convert urea ammonia into nitrate, and then nitrate are available to the plant body. நீங்கள் யூரியாவை ரசாயன உரத்தை மண்ணிற்கு இடுகின்றீர்கள். அந்த யூரியாவானது நீருடன் கலந்து அமோனியா மற்றும் கரியமில வாயுவாக மாறிவிடுகின்றது. இந்த அமோனியா வாயுவை தாவரமானது தன் வேர்களில் எளிதாக கிரகிக்க முடியாது. அங்குள்ள ஒரு நைட்ரோசோமோனஸ் என்ற ஒரு நன்மை செய்யும் நுண்ணுயிரானது இந்த அமோனியாவை நைட்ரேட் அணுக்களாக மாற்றி தாவரங்களின் வளர்ச்சிக்கு கொடுக்கின்றது. The habits roots. Hybrid crop roots or genetically modified crop roots have the mentality to eat more than requirement, They do not follow the rules of the God that astya aparigraha. They are not following at all. வீரிய ஒட்டுரக விதைகளால் ஆன தாவரங்கள் கடவுளின் சட்டத்திட்டத்தை ஏற்றுக்கொள்வதே இல்லை, பின்பற்றுவதில்லை. ஏனென்றால் அவை தன் தேவையை விட அதிகமான உரத்தை கிரகித்து கொள்ளும் தன்மையுடையது. இதனால் அவை கடவுளின் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு வருவதில்லை. If the root of the hybrid crop or genetically modified crop want 10 gram of the nitrate, they will take double 20 gram of the nitrate. வீரிய ஒட்டுரகமோ அல்லது மரபணு மாற்றப்பட்ட தாவரமோ தன் வளர்ச்சிக்கு தேவையான 10 கிராம் யூரியா தழைச்சத்து தேவை என்றால் அவை 2 மடங்காக 20 கிராமை கிரகித்துக் கொள்ளும் தன்மை உள்ளது. Among these 20 gram, 10 gram will be utilized by the roots and rest of the 10 gram, which is not required at all, that 10 gram nitrates will be deposited in the vacant space between two cells.
two cells of the body. இவ்வாறு அதிகப்படியாக தழைச்சத்தை உறிஞ்சிக் கொள்கின்றது எஞ்சிய 10 கிராம் தழைச்சத்தை அது இலைகளுக்கு இடையே இரண்டு உயிரணுக்களுக்கு இடையே ஒரு வெற்றிடம் உள்ளது அன்ற வெற்றிடத்தில் சேர்த்து வைத்துக் கொள்கின்றது There is another vacuole inside the cell. The nitrates are deposited in this vacuole also. மற்றொரு உயிரணுவும் இலைகளில் உள்ளது இதற்குள்ளே கூட இந்த நைட்ரேட்டுகள் சேமித்து வைக்கப்படுகின்றன That means intercellular vacuoles and intracellular vacuoles are fulfilled by the nitrates. அப்படி என்றால் உயிரணுக்கு இடையே உள்ள இடைவெளியிலும் இந்த நைட்ரேட்டுகள் சேமிக்கப்படுகின்றன உயிரணுக்களுக்கு உள்ளேயும் இந்த நைட்ரேட்டுகள் அதிகமாக கிரகிக்கப்பட்ட நைட்ரேட்டுகள் சேமித்து வைக்கப்படுகின்றன Nitrate is a dangerous foreign body, very poisonous, very dangerous foreign body enter in the body of the dudes. இந்த நைட்ரேட்டுகள் மிக ஆபத்தான வெளியிலிருந்து வந்த ஒரு பொருள் இது இலைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள் When you spray insecticide, within 7 seconds, all the residues of the insecticide are sucked by the dudes and deposited in the packed body inside the cell. ரசாயன பூச்சிக்கொல்லிகளை நீங்கள் உபயோகித்தாலும் கூட தெளித்தாலும் கூட 7 வினாடிகளில் இந்த பூச்சிக்கொல்லியானது அணுக்களுக்கு உள்ளே சென்று உயிரணுக்களுக்கு உள்ளே சேமித்து வைக்கப்படுகின்றது This is residues of the insecticide. உயிரணுக்கு உள்ளே கொழுப்பு உள்ளது அதனுள்ளே இந்த பூச்சிக்கொல்லிகளின் எஞ்சிய துளிகள் சேமித்து வைக்கப்படுகின்றன When you utilize vermicompost is having very hazardous poisonous heavy metals just like cadmium arsenic mercury lead And these heavy metals, which are the best poison, hazardous poisons, are again deposited in the fat, in the cells. மண்புழுவரத்தை நீங்கள் by means of the roots. மண்புழுவரத்தை நீங்கள் உபயோகப்படுத்தினாலும் இதில் உள்ள அபாயகரமான கடின உலோகங்கள் காட்மியம் ஆர்சனிக் மெர்குரி லெட் போன்ற கடின உலோகங்கள் வேர் மூலமாக கிரகிக்கப்பட்டு உயிரணுவின் உள்ளே உள்ள கொழுப்பில் சேமித்து வைக்கப்படுகின்றது காட்மியம் ஆர்சனிக் மெர்குரி அண்ட் லெட் Cadmium, arsenic, mercury, lead. Very poisonous. Now, nitrate is foreign body. Residues of the insecticides also foreign body. And heavy metals are also foreign body. Enter in the plant body. ரசாயன வேளாண்மை மற்றும் அங்கக வேளாண்மையில் என்ன நடக்கின்றது அதிகப்படியாக தாவரங்கள் கிரகித்த நைட்ரேட்டுகள் பூச்சிக்கொல்லியின் துளிகள் மண்புழு உரத்தில் வந்த கடின உலோகங்கள் அனைத்துமே இந்த இலைகளின் உயிரணுக்களுக்கு இடையே உள்ள வெற்றிடத்திலும் உயிரணுக்களுக்கு உள்ளே உள்ள கொழுப்பிலும் சேமித்து வைக்கப்படுகின்றது Then the leaves become very excited because of the entrance of these enemies and Itself, leaves cannot evacuate these foreign bodies. So, they send messages in the air to invite the insect. Please come on, suck and remove these foreign bodies. இவ்வாறு வெளியே இருந்து கிரகிக்கப்பட்ட வேர் மூலமாகவும் கிரகிக்கப்பட்ட பொருட்கள் வெளியில் இருந்து வந்த பொருட்கள் இலைகளில் உள்ளன இலைகள் எல்லாவற்றுக்கும் இது ஒரு பிரச்சனையாகும் இதை எவ்வாறாவது எந்த ஒரு உயிரினமும் தனக்குள்ளே வந்த பொருளை வெளியே தள்ளிவிடும் இந்த இலையும் அவ்வாறு வெளியே தள்ள முயற்சிக்கின்றது அதனால் முடியவில்லை எனவே அது சமிஞ்சைகளை காற்றில் அனுப்புகின்றன அந்த சமிஞ்சைகளின்படி பூச்சிகளானது வந்து இந்த இலைகளில் உட்காரும் இலை எதற்கு இந்த பூச்சிகளை அழைக்கின்றது என்றால் இந்த வெளியே இருந்து வந்து உட்கார்ந்த இந்த பொருட்கள் அனைத்தையும் அவை உறிஞ்ச வேண்டும் என்றே The messages are having variable wavelengths and the messages are spread out in the air to call the insect
oh acid, please come on. Oh aphid, you also come. Oh white fly, you also come. These Pakistani militants are entering our border, Kashmir. So you come and please you have it. And then after the immunization card, the insects are coming, suck the juice. That means they are remove the this all foreign bodies and then plant be cool and calm. இவ்வாறு வெளியிலிருந்து வந்த பொருட்களை வெளியேற்றுவதற்காக இலைகளானது பல்வேறு திசைகளில் சமிஞ்சைகளை அனுப்பிய வண்ணமே இருக்கும். பூச்சிகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கும். உதாரணத்திற்கு அஸ்வினி பூச்சிகள் வந்து இலைகளில் உட்காரும். மேலும் அது என்ன சொல்கின்றது என்றால், என்னுடைய எதிரிகள் உதாரணத்திற்கு பாகிஸ்தானியர்கள் வந்துவிட்டார்கள், எவ்வாறேனும் நீங்கள் இந்த வெளியில் வந்த பொருட்களை வெளியேற்ற வேண்டும் என்று அந்த இலைகள் கூறுகின்றன. Agriculture scientist and all scientific era will not accept my theory that the plant sent the immunization card. They will not accept. I know. எனக்கு நன்றாக தெரியும், நன்றாகவே தெரியும், இந்த என்னுடைய அழைப்பிதழை யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். உதாரணத்திற்கு வேளாண் கல்லூரி விஞ்ஞானிகள் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். இந்த இலைகளானது அதுவாகவே இந்த பூச்சிகளை அழைக்கின்றது என்று நான் கூறும் கூற்றை அவர்கள் நிச்சயமாக ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். Because they do not know what is the natural science. இயற்கையின் அறிவியல் என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. They learn in the university only foreign unnatural science which is called agriculture science. Totally nonsense, totally fraud. பல்கலைக்கழகத்தில் அவர்கள் கற்றுக்கொண்ட அறிவியலானது மேற்கத்திய கலாச்சாரத்தில் வந்தது. அது முற்றிலுமாக மோசடி மற்றும் அறியாமையே ஆகும். I will give an example. They have to give the answer. You go to the forest, the huge tree with uncountable fruits, expert quality. The fruits, expert quality, no damage at all, no damage at all. Why there is no insect attack in the forest? On the roadside, there are so many plants and trees, no attack at all, free of attack. Why? Why insects are not attacking there? 40 lakh farmers are practicing herbal farming. Why there is no insect attack on our crop? Pomegranate is totally destroyed by bacterial blight. Totally destroyed in India. No single damage of bacterial blight in natural pomegranate. Why? Why there is no insect attack? Mealybug has destroyed the cotton belt. There is no mealybug attack on zero-based natural farming cotton. Why? They have to give the answer. நான் ஒரு சிறந்த உதாரணம் கூறுகின்றேன். அடர்ந்த காடுகளுக்கு சென்று பாருங்கள். அங்கே ஓங்கி வளர்ந்துள்ள மரங்களில் எண்ணிலடங்காத வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யத்தக்க பழங்கள் இருக்கின்றன. அங்கே என்ன பூச்சி தாக்குதல் இருக்கின்றனவா? சாலையோரம் இரு மரங்களிலும் நீங்கள் பெரிய மரங்களை பார்த்து கொண்டு தானே இருக்கின்றீர்கள். அங்கே என்ன பூச்சி தாக்குதல் இருக்கின்றனவா? 40 லட்சம் ஜீரோ பட்ஜெட் இயற்கை விவசாயம் செய்து வருகின்றார்கள். அங்கே என்ன பூச்சி தாக்குதல் இருக்கின்றதா? இல்லவே இல்லையே. மகாராஷ்டிர மாநிலத்தில் மாதுளை விவசாயத்தில் பாக்டீரியல் பிளைட் என்ற பூச்சி தாக்குதல் இருந்தது. ஆனால் ஜீரோ பட்ஜெட்டில் அது இல்லவே இல்லை. பருத்தி விவசாயத்தில் மில்லிபக் இருந்தது. அதுவும் ஜீரோ பட்ஜெட் இயற்கை விவசாயிகள் பருத்தி விவசாயம் செய்பவர்களிடம் இல்லவே இல்லை. இதை சென்றுதான் பாருங்களேன். Why there is no insect attack in urban natural farming? Because we are not utilizing urea. So no problem, no question is arise because when you not applying urea, nitrate all not deposited in the plant body and nitrogen are not sent. We are not spraying hazardous chemical fertilizer, insecticide, so no residues at all and no inhibition. We are not utilizing vermicompost, no cadmium arsenic are depositing in body and no inhibition. That's why if there is no inhibition, without inhibition, the insect will not come and they are not coming on our plant, they are not coming on our crops. நண்பர்களே, காடுகளுக்கு சென்று பாருங்கள். அங்கு பூச்சி தாக்குதல் இல்லவே இல்லை. ஜீரோ பட்ஜெட் இயற்கை விவசாயம் செய்யும் 40 லட்சம் விவசாயிகளிடம் போய் பாருங்கள்.
அங்கும் பூச்சி தாக்குதல்கள் இல்லவே இல்லை. ஏன் ரசாயன உரம் உபயோகப்படுத்தும் பொழுதும் மண்புழு உரம் உபயோகப்படுத்தும் பொழுதும் பூச்சிக்கொல்லிகளை உபயோகப்படுத்தும் பொழுதும் ஏன் பூச்சி தாக்குதல் இருக்கின்றன என்றால், இவை மூன்றையும் நீங்கள் உபயோகப்படுத்தும் பொழுது வெளியிலிருந்து தேவையில்லாத பொருட்கள் இலைகளில் மேல் உட்கார்ந்து கொள்கின்றன. இலைகள் இவற்றை அகற்றுவதற்காகவே அழைப்பிதழ்களை கொடுக்கின்றன, இந்த பூச்சிகளை அழைப்பதற்காக. எனவே அழைப்பிதழ்கள் இல்லாமல் இந்த பூச்சி தாக்குதல் ஏற்படுவதே இல்லை. ரசாயன உரமோ மண்புழு உரமோ பூச்சிக்கொல்லியோ அடிக்காமல் இருந்தால் இந்த அழைப்பிதழ்கள் நிச்சயமாக இருக்காது, பூச்சி தாக்குதலும் இருக்கவே இருக்காது. You stop the chemical farming. You stop organic farming, more dangerous organic farming. There will be no attack. உடனடியாக ரசாயன வேளாண்மையும் அபாயகரமான அங்கக வேளாண்மையும் உடனடியாக நீங்கள் நிறுத்திவிடுங்கள். இதன் மூலம் எந்த விதமான பூச்சியும் உங்கள் பயிர்களை தாக்கவே தாக்காது. God has given a beautiful gift, not only human being, to entire living being. That is the resistance power. கடவுளானவர் எல்லா உயிரினங்களுக்கும் மனிதனுக்கும் ஒரு அழகான பரிசை கொடுத்திருக்கின்றான். அது என்னவென்றால் நோய் எதிர்ப்பு சக்தியே ஆகும். Two sons of same mother and father. One family. One is continuously suffering by diseases. And one is strong. No any disease. Very strong. Why? Father is same, mother is same, food is same, mother love is same, everything is same. Why this suffering continuous by the diseases? Why he is not suffering by the disease? Because who suffers by the disease, there is no resistance power in the blind body, and who does not suffer, they have the resistance power in the blind, in the body. That means medicine is not a remedy. Understood? Medicine is not a remedy at all. These agriculturalists are misguiding the nation and entire world that medicine is the remedy. Not at all. To create the resistance power is the real remedy. It's the real remedy. ஒரு பெற்றோருக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். அந்த இரண்டு பிள்ளைகளில் ஒன்று தொடர்ச்சியாக நோய்வாய்ப்படுகின்றது, இன்னொரு பிள்ளையோ நன்றாக ஆரோக்கியமாக உள்ளது. தாயும் தந்தையும் ஒன்றேயாகும். இந்த இரண்டு பிள்ளைகளுக்கும் மதர் தாயின் அன்பும் ஒன்றேயாகும். உணவும் இந்த இரண்டு பிள்ளைகளும் ஒன்றேதான் சாப்பிடுகின்றன. ஆனால் ஒன்று நோய்வாய்ப்படுகின்றது, ஒன்று ஆரோக்கியமாக உள்ளது. ஏனென்றால் எந்த ஒரு பிள்ளை நோய்வாய்ப்படுகின்றதோ அதற்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, இன்னொரு பிள்ளைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக உள்ளது. எனவேதான் மருந்துகள் உங்கள் நோய்களுக்கு தீர்வு நிச்சயமாக இல்லை. ஆனால் வேளாண் கல்லூரிகள் இதை தொடர்ச்சியாக செய்து வருகின்றனர். மருந்து உங்களுடைய நோய்களுக்கு தீர்வே இல்லை. This is zero budget natural farming for, and this is the boundary, and his brother, real brother, is practicing chemical farming. Nearest, only 1 feet boundary, and this chemical. This is pomegranate, and he also has pomegranate. And his pomegranate nearer, 1 feet distance between two plants, chemical and natural. His pomegranate is totally destroyed by the bacterial blight, and there is no bacterial blight in zero budget natural farming. Same, 2 feet distance in between two plants. Why? Why? Because they are, insects are coming. Insects are coming, diseases are coming. But by means of the resistance power, they have not come damaging our crop, and they are damaging neighbor crop. Medicine is not a remedy, Sathiyo. To create the resistance power is the remedy, and agriculture has destroyed the resistance power by means of the chemical fertilizer and insecticide. And then they are again suggesting to utilize all these things. This is, I think that, this is not a natural, unnatural science it is. உதாரணத்திற்கு ஒரு குடும்பத்தில் ஒரு மகன் ஜீரோ பட்ஜெட் இயற்கை வேளாண்மை செய்கின்றான். ஒரு அடி இடைவெளியில் இன்னொரு மகனானவன் ரசாயன வேளாண்மை செய்கின்றான். இரண்டு நிலங்களுக்கும் குறைந்த இடைவெளியே உள்ளது.
இயற்கை வேளாண்மையில் உள்ள மாதுளையானது எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல் நன்றாக உள்ளது. ரசாயன வேளாண்மையில் உள்ள மாதுளையானது நோய் தாக்குதலுடன் காணப்படுகின்றது. ஏனென்றால் ரசாயன உரமே காரணம் நோய்க்கும் அதன் தாக்குதலுக்கும். மேலும் இந்த ரசாயன உரத்தை உபயோகப்படுத்தும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விடுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதனாலே இந்த தாவரங்கள் அழிகின்றன. எனவேதான் இவர்கள் என்ன செய்கின்றார்கள், வேளாண் கல்லூரி விஞ்ஞானிகள், முதலில் ரசாயன உரத்தை உபயோகித்து தாவரங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து விடுகின்றார்கள் அல்லது அழித்து விடுகின்றார்கள். அதன் பிறகு அந்த தாவரத்திற்கு நோய் வந்தால் அதற்கும் அவர்கள் பூச்சிக்கொல்லிகளை உபயோகப்படுத்துமாறு உங்களை நிர்பந்திக்கின்றார்கள். இது நிச்சயமாக அறிவியலே கிடையாது. Medical science claim that harmful bacteria enter in the human body first, and when the harmful bacteria are entering in the human body, they create a disease. This is the theory of medical science. மருத்துவ அறிவியல் என்ன கூறுகின்றது என்றால், எப்பொழுது தீமை தரக்கூடிய நுண்ணுயிர்கள் பாக்டீரியாக்கள் நம் உடம்பில் நுழைகின்றதோ அப்பொழுதுதான் நோய் ஏற்படுகின்றது நமக்கு என்று கூறுகின்றார்கள். This is also a wrong theory. இதுவும் ஒரு தவறான கோட்பாடே ஆகும். I will give an example given in the first day. நான் ஒரு உதாரணம் கொடுக்கிறேன். TB hospital, hundreds of the TB patients are residing in the TB hospital. When they take respiration, thousands, lakhs of the crores of the tuberculosis bacteria are thrown in the atmosphere regularly. In each moment, they are throwing the lakhs of the bacteria of tuberculosis in the atmosphere. நான் ஒரு உதாரணம் கூறுகின்றேன். காசநோய் மருத்துவமனையில் சென்று பாருங்கள். அங்குள்ள காச நோயாளிகள் தொடர்ச்சியாக சுவாசித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுடைய மூச்சுக்காற்றிலிருந்து எண்ணிலடங்காத காசநோய் கிருமிகள் அங்கு காற்றில் இருக்கின்றது. In that hospital, nurses are giving services, doctors are giving services, relatives are sitting there. When they take the respiration, this maximum bacteria, that means lakhs of the bacteria entering in the body of those doctors, nurses. But even doctor and nurses are not suffering by TB. Why? Because there is a resistance power in the body, so they are not suffering by the tuberculosis. That is the real natural science, that the medicine is not a remedy to create the resistance power. Here is the real remedy. இந்த மருத்துவமனையில் சென்று பாருங்கள். மருத்துவர்கள் இருக்கின்றார்கள், உறவினர்கள் இருக்கின்றார்கள், செவிலித்தாய்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் யாருக்குமே இந்த காசநோய் வருவதே இல்லை. ஏனென்றால் இவர்கள் உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இதனால்தான் இவர்களுக்கு இந்த நோய் வரவே இல்லை. எனவே நோய் வராமல் இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதே அறிவியலாகும். இதை விட்டுவிட்டு மருந்து ஒரு தீர்வே ஆகாது. Another system God has created, that is the biological control. இன்னொரு அமைப்பு கடவுள் என்ன ஏற்படுத்தி உள்ளான் என்றால், உயிரியல் பயிர் கட்டுப்பாடு. Harmful insects are controlled by the plant insect, that is predators. தீமை தரக்கூடிய பூச்சியை நன்மை செய்யும் பூச்சிகள் சாப்பிட்டு விடுகின்றன இயற்கையாகவே. Plant insect are small quantity, but they kill thousands of the harmful insect. The predators, that means fed insect, are small quantity, but they kill more quantity of the harmful insect. நன்மை செய்யும் பூச்சிகள் மிகவும் குறைந்த எண்ணிக்கையிலே உள்ளன. தீமை பயிருக்கு தீமை செய்யும் பூச்சிகள் அதிக அளவில் உள்ளன. ஆனால் நன்மை செய்யும் பூச்சிகள் சிறிய அளவு இருந்தால் கூட தீமை செய்யும் பூச்சிகளை இவை அழிக்க வல்லது. Mealybug is the main insect in vegetables, cotton and orchard also. Mealybug என்ற இந்த பூச்சியானது தோட்டக்கலை பயிர்கள், பருத்தி பயிர்கள், காய்கறி பயிர்களில் ஒரு முக்கியமான நோய் ஏற்படுத்தக்கூடியதாகும். Mealybug damage the crop in large scale. இந்த மில்லிபக் ஆனது இந்த பயிர்களை முற்றிலுமாக அழித்து விடுகின்றது. But in zoologic natural farming, to eat the mealybug insect, the predators are coming, just like cryptoninus montagyri, skimnus coxiora, just like all the predators are coming
and they kill the mealybug. You will see in zero budget naturally there is no mealybug there. There is no mealybug. Zero budget, ஏகே வேளாண்மை செய்தால் இந்த மில்லிபக் என்ற இந்த பூச்சிகளை சாப்பிடுவதற்காக நன்மை செய்யும் பூச்சிகள் ஏராளமாக வருகின்றன. இதில் ஒன்று ஸ்ட்ரெப்டோனஸ் டாக்ஸிவோரா என்ற ஒரு பூச்சியாகும். இது வந்து இந்த மில்லிபகை அழித்து விடுகின்றது. சத்யு, that means we have to utilize this natural system to give the enhancement to the predators and insect, and so that those friend insect will kill the harmful insect, and biological control will be done naturally and no effort to kill the insect by human being, not necessary at all. நண்பர்களே, நாம் எப்பொழுதுமே இயற்கையாகவே இந்த பயிர் உயிரியல் பயிர் பாதுகாப்பு முறையை உங்கள் நிலங்களில் ஏற்படுத்த வேண்டும். இதன் மூலமாக நன்மை செய்யும் பூச்சிகள் உங்கள் நிலத்தில் இருக்கின்றன. தாவரங்களின் எதிரிகளான பூச்சிகளை இவை அழித்து விடுகின்றன. இவற்றை இயற்கையாக பயிர் கட்டுப்பாடு உயிரின் மூலம் உயிரியல் மூலம் செய்வது நல்லது. There are specific host plants on which the fame insect are residing. சில குறிப்பிடத்தக்க தாவரங்கள் இருக்கின்றன. இவை தாவரங்களுக்கு நன்மை செய்யும் பூச்சிகளை தன்னிடம் கவர்ந்து இழுக்கும் சக்தி உள்ளது. We have to arrange these plants, host plant, as an intercrop in our main crop to reside the fed insect. இத்தகைய நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை கவரக்கூடிய தாவரங்களை நாம் முதன்மை பயிருக்கு ஊடு பயிராக பயிர் செய்ய வேண்டும். அப்பொழுது நன்மை செய்யும் பூச்சிகள் உங்கள் நிலத்திற்கு தானாகவே வரும். Which are those fish fed in which are those plant on which the fed insects are residing and they control the harmful insect? Write down the list of the intercrops, beneficial intercrops which control the harmful insect. எந்த தாவரங்கள் இயற்கையாகவே தாவரங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை கவர்ந்து இழுக்கின்றன என்ற ஒரு அட்டவணையை நான் இங்கு கொடுப்பேன். கௌபி மோத்பீன் பீஜான் பி மெரிகோல்ட் மேஸ் Bajra, that means millet, whole wheat based till, what is called? Tulasi. Tulasi. Coriander. Dhaniya coriander, mustard, carrot, radish, drumstick, cowpea, moth bean, horse gram. I not written horse gram? No. Cowpea, moth bean, pigeon pea, marigold, maize, horse gram, bajra, drumstick, tulasi, coriander, mustard, carrot, radish, and soap. What is called soap? Body shape? Soap. We have to manage all these intercrops. In the main crop, we will discuss when we will take the technology about the crop pattern.
படத்தில் காண்பதை போல நன்மை செய்யும் பூச்சிகளை அழைக்கக்கூடிய சில தாவரங்கள் உள்ளன. அவற்றை எழுதப்பட்டுள்ளது. முதலாவது தட்டைப்பயிர், இரண்டாவது மோத்பி, துவரை. தட்டைப்பயிர் மோத்பி நரிப்பயிர் நினைக்கிறேன். நரிப்பயிர் தட்டைப்பயிர், அதற்கப்புறம் நரிப்பயிர், துவரை, துளுக்க சாமந்தி, மக்காச்சோளம், கொள்ளு, முருங்கை, கம்பு, துளசி, கம்பு, துளசி, தனியா, கொத்தமல்லி, தனியா போட்டுதாங்க வரும், தனியா, கொத்தமல்லி. தமிழ் தனியா, தனியா, ஓகே, பௌதா, கே, கொத்தமல்லி, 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 கொத்தமல்லி. It is a Marathi word. Is a big Okay, continue. Kadugu, carrot, mullangi, சோம்பு. இவற்றை எவ்வாறு ஊடு பயிராக நாம் பயிர் செய்ய வேண்டும், நன்மை செய்யும் பூச்சிகளை அழைப்பதற்காக என்பதை நாம் பிறகு பார்க்கலாம். And yesterday's orchard model we have established, ain't it? We have taken drumstick also, cowpea also, maize also, moth bean also. Even we are arranging the marigold also and the tulasi also. நேற்று நாம் பல பயிர் பல அடுக்கு மாதிரியை பார்த்தோம். அங்கு தட்டை பயிரை எவ்வாறு பயிர் செய்வது என்பதை பார்த்தோம். துளுக்க சாமந்தி, மக்காச்சோளம், கம்பு, முருங்கை போன்றவற்றை எவ்வாறு பயிர் செய்வது என்பதை பார்த்தோம். ஓடு பயிராக God has given the miracle gift to living being, that is resistance power. கடவுளானவர் மிக அற்புதமான ஒரு பரிசை எல்லா உயிரினங்களுக்கும் கொடுத்துள்ளார். அது நோய் எதிர்ப்பு சக்தியாகும். These resistance power are created in the local cells. This resistance power is created in the local cells naturally. The நோய் எதிர்ப்பு சக்தியானது நாட்டு ரக விதைகளில் இயற்கையாகவே இருக்கும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தியானது நாட்டு ரக விதைகளில் இயற்கையாகவே இருக்கும். By the nature, yatin parisaham, the local variety has the capacity. Local variety has the capacity
to adjust and fight. With the natural calamities and climate change, by means of the internal mutation process. நாட்டுரக விதைகளின் மூலம் வரக்கூடிய தாவரங்களுக்கு இயற்கையாகவே இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரழிவு மற்றும் பருவநிலை மாற்றங்களால் ஏற்படும் அழிவுகளிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளது. இது இயற்கையாகவே இந்த நாட்டுரக விதைகளில் இருக்கின்றன. ஏனென்றால் தொடர்ச்சியாக பல ஆண்டு காலமாக மரபணு மாற்றங்களினால் இந்த ஆற்றல் இந்த நாட்டுரக விதைகளுக்கு வருகின்றது. This resistance power is transferred to next generation by the local varieties. If the local varieties are developed in zero budget natural farming or natural way of farming. இத்தகைய ஆற்றல் இயற்கை பேரழிவு மற்றும் பருவநிலை மாற்றங்களால் ஏற்படும் அழிவுகளிடமிருந்து தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய ஆற்றலானது இந்த நாட்டுரக விதைகள் தன்னிடமிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கின்றது. ஒவ்வொரு தலைமுறையாக இது மாறி மாறி சென்று கொண்டே இருக்கும். எப்பொழுது என்றால் ஜீரோ பட்ஜெட் இயற்கை வேளாண்மையின் மூலம் நீங்கள் விவசாயம் செய்ய வேண்டும், இந்த விதைகளை உபயோகப்படுத்தி, அல்லது இயற்கை வேளாண்மை செய்தால் கூட இந்த ஆற்றல் தாவரங்களுக்கு ஏற்படும். But if you are taking the local varieties in chemical farming, if you are taking growing local varieties in chemical farming, then the resistance power is reduced naturally. இந்த நாட்டுரக விதைகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் இரசாயன வேளாண்மை செய்தால் இரசாயன வேளாண்மையின் மூலம் வரும் இந்த தாவரங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. நாட்டுரக விதைகளை எடுத்து நீங்கள் இரசாயன வேளாண்மை செய்தால் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் போகாது. பிகாஸ் தி ரெசிடியூஸ் ஆஃப் தி நைட்ரேட்ஸ் அண்ட் இன்செக்டிசைட்ஸ் change the gene's location on the DNA. As a result, characters are changed and resistance power is reduced. ஏன் இவ்வாறு நோய் எதிர்ப்பு சக்தி குறைகின்றது என்றால் ரசாயன உரத்தின் மூலம் இந்த இலைகள் நைட்ரேட்டுகளை கிரகிக்கின்றன, பூச்சிக்கொல்லிகளின் துளிகளையும் கிரகிக்கின்றன என்று பார்த்தோம். இந்த ரசாயனங்கள் இந்த இலைகளில் உள்ள ஜீன்களில் சென்று மரபணுவை மாற்றிவிடுகின்றது. இவ்வாறு மரபணு மாற்றம் ஏற்பட்டுவிட்டால் அதற்காக தன்னுடைய ஆற்றலை அது இழந்து விடுகின்றது, தன் குணத்தையும் அது இழந்து விடுகின்றது அல்லது மாறிவிடுகின்றது. இதன் மூலம் அடுத்த தலைமுறைக்கும் இந்த குணம் வருவதில்லை, அதுவும் அதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. Everybody has the possibility to suffer by cancer-like diseases. எல்லோருக்கும் புற்றுநோய் வர வாய்ப்புள்ளது. நம் எல்லோருக்கும்
புற்றுநோய் வர வாய்ப்புள்ளது. There is a oncogene. There is a oncogene in the DNA which is responsible for cancer. ஆன்கோஜீன் என்பது நம் மரபணுவில் உள்ளது, அதுவே புற்றுநோயை ஏற்படுத்துகின்றது. If this oncogene slips forever, that means it become recessive, you will not suffer by cancer at all. இந்த ஆன்கோஜீனானது சமாதி நிலையை அடைந்துவிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், உங்களுக்கு புற்றுநோய் வராது. But when this oncogene become dominant, break the sleep and become dominant, then definitely you will suffer by the cancer. இவ்வாறு தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த ஆன்கோஜீனானது முழித்துக் கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு புற்றுநோய் வர வாய்ப்புள்ளது. And this dominancy is given by the residues of the insecticide, nitrates and the heavy metals. இவ்வாறு இந்த ஆன்கோஜீன் தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நிலையை இந்த பூச்சிக்கொல்லிகளும் ரசாயன உரங்களும் தருகின்றன. Even in crop also it is happened.